தெரியுதா? இதுவே டெட் சாட் ஆனா என்ன ஆகும்? சர்ரண்டு மெல்ட் ஆகும். சரியா? சோ இப்போ இது நான் ஸ்ப்ரேல காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து அப்படியே பிஎம்ஐ ஃபினிஷ். இவ்வளவுதான். ஓகேவா? சேம் தெர்மல் காமிக்கிறேன் பாருங்க. இதே அப்படியே தெரியுதா சார்? கரெக்டா அந்த மெல்ட் ஆகுதா? கரெக்டா இந்த இடம். சரி, இந்த ஐஸ் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகி இந்த இடத்துல வெளில வந்துச்சு. ஆமா, கர்சர் கொண்டு போனீங்கன்னா என்ன டெம்பரேச்சர் காமிச்சிடும். ஸோ இந்த ஷார்ட் இதுக்குள்ள தான் இருக்குது. ஸோ ரொசின்லையும் சார் ஃபுல் ஷார்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ப்ளஸ் மைனஸ் ஷார்ட்டாக இருந்தால் 2 செகண்டில் மெல்ட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 136 மில்லியாம்ஸ் எடுத்துட்டு ஜீரோக்கு போகும். சம்திங் எங்கேயோ லேசாக தொட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம். மேபி எடுத்துட்டு ரீபால் பண்ணால் ரெடி ஆகலாம். ஆனால் ரீபாலில் எப்பயுமே ஃபிக்ஸ் ஆகாதீங்க ஷார்ட்டுக்கு. ரீபால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? சரி, யார் பண்ணுறீங்க இதை? ரெடியா? எழுதிட்டீங்க எல்லாருமே? ஷூரா? மெயினா விக்னேஷ் கேட்டா சொல்லுங்க. ஓப்பா விக்னேஷ் கேட்டா சொல்லாது. பாப்போம். சரி வாங்க. சரி நம்ம திடீர்னு ஸ்கேல் வாட்டியாரெல்லாம் பண்ணலாம். இது ஏன் எடுக்கிறீங்க? ஆளுங்க முன்னாடியே நெட்வொர்க் உங்களுக்கு மட்டும் எப்படி நெட்வொர்க் செட்டா வருது?
நேற்று ஒரு ப்ராப்ளம் பார்த்தோம். என்னன்னா ஆஃப் ஷாட்டில் இருந்துச்சு. அதை வந்து டிசி சப்ளை வந்து செப்பரேட்டாக கொடுத்து எங்கே ஷார்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரொசின் போட்டு ஷார்ட்டை வந்து எந்த இடத்துல இருக்குன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் பவர் ஐஸ் தான் ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு அதே பவர் ஐஸை எடுத்துகிட்டு ரீபால் பண்ணி வச்சு பார்த்தேன், எடுத்துக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணேன், வேறு போர்ட்லேருந்து புதுசாக பவர் ஐஸை எடுத்து ரீபால் பண்ணிவிட்டு வச்சு பார்த்தேன். ஓகே சார், சக்ஸஸ். ஹாப்பியா? ஹாப்பி. சூப்பர் சார், சூப்பர். தேங்க்யூ. Wait. Display lighting करना है ऑनलाइन बैठे तो टच कर सकते हैं फ्रेम से सेट ऑनलाइन करना really distinct ले टच वर्क आ रहा है नॉन कोडिंग से टच वर्क आ रहा है टच ஏதோ ஒர்க் ஆகிற மாதிரி கொடுங்க. ஆமாம் சார், புதுசு தான். பட் நான் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறதுக்காக நான் இன்னொரு டச் கேட்குறேன். வேறு எதுவும் ஏது ஒட்டாமல் இருக்கீங்க ஃப்ரேமில்? ஆ எவ்வளோ டைம் கொடுத்தாங்க? फ्रेम கிடைச்சா? இந்த செட்டே இல்லையா? ஃப்ரேம் இப்போ இருக்கா இல்லையா? ஃப்ரேம் உங்கள்கிட்ட போர்டு இருக்கு. ஆனால் நான் அவுட்டா? சார் கவனிங்க. ஸோ டிஸ்பிளேக்கு செப்பரேட்டாக கனெக்ட் பண்ணியிருக்கேன், டச்சுக்கு செப்பரேட்டாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். தெரியுதா?
டச் இதில் வேலை செய்யும், சரி டிஸ்பிளே இதில் வேலை செய்யும். சரியா? ஓகே. ஆஃப் ஆயிருக்கு. இல்லை பேட்டரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. டிசினா என்ன ஆகுது பாருங்க, ஆஃப் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. டிசி தான். EMMC முடிய போகுது. செட்டில் இந்த செட்டில் EMMC முடிஞ்சிடும் சீக்கிரம். கன்சப்ஷன். ஓகே சார், கவனிங்க. ஓகேவா? தெரியாது பேட்டர்ன் என்னன்ட்டு. டச் டபுள் டச் ஆகுது, வேற எதுவும் இல்லை. சென் ஆட்டோ சென்ஸ் ஆகுது. கிளியரா? செட் ரெடியா? நான் நம்பர் டயல் பண்ணலாம்னு பார்த்தேன், டயல் பண்ண. ஓகே, கிளியரா? ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட்டு டெட் ஷார்ட்டாக இருந்ததுன்னா 2 செகண்ட் தான். இந்த மாதிரி சின்னதாக மைன்யூட்டாக கன்சப்ஷன் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் இந்த நான் செஞ்ச மாதிரி கிரிக் வேலையெல்லாம் செஞ்ச பாருங்க, இதெல்லாம் செஞ்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.